ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல் தமிழ் vlogs. எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எங்கே இருக்கிறோன்னா திருவான்மியூரில் இருக்க சத்யாவில் தான் இருக்கும். சத்யா கஸ்டமர்ஸ்க்காக கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்க்கிங் ஃபெசிலிட்டியும் அவைலபிளாக இருக்குது. டாப் பிராண்ட்ஸ் ஹோம் அப்ளையன்ஸ் எல்லாமே சத்யாவில் கிடைக்குது. எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸ்க்கு தராங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ இன்ஸ்டலேஷன், டோர் டெலிவரி எல்லாமே இங்கே குட் சர்வீஸாக கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் 0% வரைக்கும் இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் பண்ணி தராங்க. ஃபெஸ்டிவல் சீசன்னால் கிஃப்ட் பேக்ஸ் கிடைக்குது. நாங்கள் எதுக்கு வந்திருக்குறோன்னா வீட்டில் வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகிடுச்சு, அதனால் புது வாஷிங் மிஷின் வாங்கலான்னு வந்தோம். அன்பாக்ஸ் பண்ணுற வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் கிடைக்கணும்னு தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இதுதான் நம்ம வாஷிங் மிஷின். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.